வணக்கம், நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை குரட்டை. குரட்டை அப்படிங்கிறது நம்மளை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு நோய் அல்ல, நம்மளை சார்ந்தவங்களையும் பாதிக்குது. ஏன்னா நம்ம கூட தூங்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி எல்லாருமே இதனால அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ குரட்டைய ரொம்ப மன வருத்தத்தோட அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ற பார்ட்னர் அவங்க தான் வந்து எப்பவுமே ரொம்ப அதிகமா சொல்லுவாங்க. ஸோ இந்த குரட்டை நம்ம இதுக்கு முழு நிவாரணம் கொடுக்க முடியுமா அப்படின்னா, ஹோமியோபதியில இதுக்கு நிச்சயமான முழு நிவாரணம் தீர்வு இருக்கு. மோஸ்ட்லி நாங்கள் ஹோமியோபதியில பார்த்தோம்னா ஓபியம் அப்படின்ற மருந்து நிறைய விதமான குரட்டைகளை குணப்படுத்துறத பார்த்துருக்கோம். ஸோ அந்த மருந்து அதிகமாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். இருந்தாலும் ஒவ்வொரு என்ன ரீசன்னால குரட்டை வருது அதை பொறுத்து மெடிசன் மாறிட்டே இருக்கும். ஏன்னா குரட்டை அடினாய்ட்ஸ்னால வரலாம், டான்சில்ஸ்னால வரலாம், அது மாதிரி செப்டம் நேசல் செப்டம் டீவியேஷனால வரலாம், நேசல் பாலிப்னால வரலாம், இல்லை ஏஜ் காரணமாக வரலாம், ஒபேசிட்டினால வரலாம். ஸோ என்ன ரீசன்றதை ரூல் அவுட் பண்ணி அதுக்கான சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இந்த குரட்டைக்கு நிச்சயமா நிவாரணம் இருக்கு. ஸோ ஓபியம்ன்ற மெடிசன் அற்புதமான மருந்து பலன் கொடுக்கும் அப்படின்னவங்க கூட இது செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்க கூடாது. பக்கத்தில் இருக்க ஹோமியோ டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ரீசன்னால இந்த குரட்டை அப்படின்றது வந்திருக்கு அப்படின்றத பார்த்து அதற்கான சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயமா குரட்டையை முழு குணம் அடைய முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு நான் ஓபியில பார்த்தா நிறைய பேஷண்ட் வந்து இந்த குரட்டைனால பாதிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு 2-3 பேர் வந்தாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஸோ எல்லாருமே ரொம்ப புலம்புறதை கேட்டேன். ஸோ இதுக்கான தீர்வு இருக்குன்னு நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுக்கான அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஸோ குரட்டை இருக்குன்னா அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. நிச்சயமா குரட்டையை முழு குணம் அடைய வைக்க முடியும். கவலை இல்லாம நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.